ஃப்ரெண்ட்ஸ், மழை நீர் தானே கடலுக்கு செல்கிறது. மழை நீரில் உப்பு இல்லை, ஆனால் கடல் நீரில் மட்டும் எப்படி இவ்வளவு அதிகமாக உப்பு உள்ளது என்பது பெரும்பாலானவர்களுக்கு உள்ள சந்தேகம்தான். லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு பூமி உருவான போது மழை பொழிய ஆரம்பித்தது. இந்த மழை நீரானது இப்பொழுது பொழியும் மழை நீரைப் போலவே சுவையாகவும் தூய்மையாகவும் இருந்தது. அந்த மழை நீர் பூமியில் உள்ள சிறிய மற்றும் பெரிய பள்ளங்களுக்கு சென்றடைந்தது. சிறிய பள்ளங்கள் என்பது ஆறு அல்லது ஏரியாகும். பெரிய பள்ளங்கள் என்பது கடல் ஆகும். அவ்வாறு மழை நீர் செல்லும் வழியில் பாறைகள் மற்றும் மணலில் அடித்து கொண்டு சென்றது. அவ்வாறு செல்லும் போது சில வேதியியல் மாற்றங்கள் நடக்கிறது. அதனால் அந்த மழை நீரில் சிறிது உப்பு சுவை சேர்கிறது. கடல் நீர் ஆவியாகும் போது நீர் மட்டும் ஆவியாகிறது, அதில் இருக்கும் உப்புத்தன்மை அப்படியே தங்கிவிடுகிறது. இவ்வாறு லட்சக்கணக்கான வருடங்கள் நடந்ததால் கடல் நீரில் அதிக அளவில் உப்பு உள்ளது. கடல் நீர் ஏன் உப்பாக உள்ளது என்பதற்கு அறிவியல் பூர்வமான விளக்கம். நிலத்தில் விழும் மழை நீரில் வளிமண்டலத்தில் உள்ள ஹார்மன்ஹை ஆக்சைடு சிறிதளவு கலக்கிறது. இதனால் மழை நீர் சிறிதளவு ஹார்மானிக் அமிலத்தன்மையை அடைகிறது. சிறிதளவு அமிலத்தன்மையுடைய மழை நீர் பாறைகளின் மீது கடந்து வரும்போது பாறைகளை அரிக்கிறது. இந்த நிகழ்வின் போது ஏற்படும் வேதியியல் மாற்றத்தால் மின்னூட்டம் பெற்ற அணுத்துகள்கள், அதாவது அயனிகள் உருவாகின்றன. இந்த அயனிகள் மழை வெள்ளத்தில் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு இறுதியில் கடலில் கலக்கின்றன. இந்த அயனிகளில் ஒரு பகுதியை கடலில் உள்ள உயிரினங்கள் பயன்படுத்தி கொண்டாலும் பெரும்பான்மையான பகுதி கடலிலேயே தங்கி விடுகிறது. இந்த அயனிகளில் 90% சோடியம் மற்றும் குளோரைடு ஆகியவற்றை உள்ளடக்கியது. சோடியம் மற்றும் குளோரைடு உப்புத்தன்மை உடையது. பல கோடி ஆண்டுகளாக இவ்வாறு ஆறுகளில் இருந்து கடலுக்கு அடித்து வரப்படும் அயனிகள் கடலிலேயே தங்கிவிடுவதால் கடல் நீர் உப்பாக இருக்கிறது. மேலும் கடல் நீர் ஆவியாகும் போது கடலில் உள்ள உப்பு வெளியேறாமல் கடலில் தங்கி விடுகிறது. அதனால்தான் கடல் நீர் உப்பாக உள்ளது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் லைக்ல கிளிக் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட், தேங்க்யூ.